இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது திரு காஞ்சனகிரி மலை. இது வேலூர் மாவட்டம் ராணிப்பேட்டை சிப்காட் ஃபேஸ் 3 அருகாமையில் இருக்குது. இந்த மலையில திரு காஞ்சனேஸ்வரர், திரு காஞ்சனாதேவி உடனுரை சமேதம் இருக்காங்க. இந்த மலையில நிறைய ஆன்மீக அன்பர்கள் நிறைய வந்து போறாங்க. அந்த வகையில வந்து இங்க நிறைய அடுக்கடுக்கான பாறைகள் இருக்கு. அந்த அடுக்கடுக்கான பாறையில ஒரு பாறை மட்டும் சப்தசுர பாறை இருக்கு. அந்த சப்தசுர பாறையில நான் இப்போ கல்ல அடிக்கிற பாருங்க. கோயில் மணி ஓசை மாதிரி கேட்கும். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தான் மணிப்பாறை. இந்த மணிப்பாறை வந்து கோயில் மணி ஓசை மாதிரி கேட்கும். இதை நீங்க பார்த்த பிறகு நீங்களும் ஒரு முறை இந்த காஞ்சனகிரி மலைக்கு வந்து இறைவனுடைய அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சவுண்டு மற்ற பாறையில் எதுவும் வரல. நான் வேற பாறையில் அடிக்கிறேன் பாருங்க, சவுண்டு எதுவும் வராது. இந்த பாறையில் மட்டும்தான் அந்த சவுண்டு கேட்கும். வெங்கல பாறைங்க.